சார் இங்கே இருக்கிற மாடு எப்படி சார் கத்தும்? அமெரிக்கா மாடு ஃபுல்லாக வந்து பட்டு போயிடுச்சு. நம்ம இந்தியாவில் நம்ம குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி மழை கொட்டுன்னு கொட்டுது. ஆமாம், சேமிச்சு வைக்கிறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸை நம்ம பண்ணிக்கணும். அந்த காடுக்குள்ளேயும் உங்களுதா சார்? அது நம்மளுக்கு தான். 80 ஏக்கர் இருக்குது. அதில் போய் ஹண்டிங்லாம் பண்ணுறது. என்ன இதெல்லாம் வருமா? இது மான் வேட்டையெல்லாம் ஆடுவோம் சார். என்ன சார் கூட்டே போல நீங்கள் என்ன? ஸோ ஹேர் ஷேப் நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அமெரிக்காவில் நாஷ்வில்ல நெப்போலியன் சார் ஃபார்முக்கு வந்திருக்கோம். எஸ், லாஸ்ட் டைம் நான் இங்கே வரும்போது நான் சாரோட வீடு உங்களுக்கு காமிச்சேன். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மும் காட்டுறதா நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி இந்த வாட்டியும் வந்து நம்ம சாரோட ஃபார்ம் பார்க்க போகிறோம். இது வந்து 300 ஏக்கர்ஸ் ஃபார்ம் இன் நாஷ்வில். 300 ஏக்கர்னா சார் என்ன சொன்னார்னா வந்து ஒரு ஸ்டேஷன் நீங்கள் நடந்து போனீங்கன்னா ஒரு 2 மைல் வரும் அப்படின்னாரு. 2 மைல் அப்படின்றது கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் கிட்ட. ஸோ இட்ஸ் ஹியூஜ் ஃபார்மிங். நிறைய கவுஸ் வச்சிருக்காங்க, ஃபார்மிங்கும் பண்ணியிருக்காங்க இங்கே. பட் இப்போ வந்து கொஞ்சம் குளிர் டைம் அப்படின்றதுனால எல்லாமே வாடி போயிருக்கு. ஸோ அதெல்லாமே சார் சொல்லுவார். ஸோ வாங்க போகலாம் டு நெப்போலியன் சார் ஃபார்ம் இன் அமெரிக்கா. வாங்க கைஸ் உள்ளே போகலாம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன். இதை நான் ஒழுங்காக ஓட்டலாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். ஹை தானே? கைஸ் உள்ள போகிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து ஃபார்மோட வீடு இருக்குது. கரெக்டாக இது வீடு தானே போகுது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. எஸ் வாங்க. ஸோ கைஸ் இப்போ நம்ம உள்ளே வந்தாச்சு. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு. சூப்பர் சார், தேங்க்யூ ஸோ மச் ஒன்ஸ் அகேன் சார். நீங்கள் வந்து உங்களோட ஃபார்மை வந்து எங்களுக்கு காட்டுறதுக்கு. பிகாஸ் லாஸ்ட் டைம் நான் வந்து வீடு காமிக்கல, நீ தான் காமிக்கல. பட் சுற்றி காமிக்கிறது கண்டிப்பாக நீங்களே தான் சார் இருக்க முடியும். என்ன மேட்டர்னா வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து உங்கள் ஹவுஸை நம்ம வீடியோ பண்ணும்போது எல்லாருமே வந்து சார் வந்து இங்கே ஃபார்ம் வச்சிருக்காரு, அதை போய் காட்டுங்கன்றது அந்த வீடியோலேயே நிறைய ரிப்ளை வந்துருச்சு. எனக்கு பர்சனலாக மெசேஜ் நிறையா வந்துருந்துச்சு. ஒரு வருஷமாக என்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கு. ஆமாம், நான் சரி நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக நம்ம காட்டணும் சார் அப்படின்னா நீ வார் ஃபார் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி வி ஆர் ஹியர் அட் யுவர் ஃபார்ம் ரைட் நவ். ஃபர்ஸ்ட் உங்களோட ஃபார்மில் வந்து என்னென்ன பிளேஸ்லாம் இருக்குது? முதல்ல இது எவ்வளோ பெரிய பிளேஸு? இது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் ஆக போகுது வாங்கி. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 40 மைல். ஓகே, ஃப்ரண்டேஜ் சொல்லுவாங்களே, ரோட் ஃப்ரண்டேஜ். ஆமாம். ஸோ உள்ளே போனால் ஆல்மோஸ்ட் நியர்லி 1.5 மைல்லேருந்து 2 மைல் பக்கம் உள்ளே போகணும். ஓ, ஸோ அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகும். ஓகே, ஒரு ஆல்மோஸ்ட் 300 ஏக்கர்ஸு. வா. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு குதிரை பண்ண ஒன்று வாங்கினேன். அது வாங்கினதுக்கப்புறம் அடிக்கடி அந்த குதிரைகளை பார்க்கறதுக்காக போவேன். ஓகே. போகும்போது இந்த இடத்த பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிது. சரி இந்த இடத்த பார்த்துருவோன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்லாம் போட்டு வாங்குறதுக்காக பார்க்க வந்தேன். சரி, பழைய ஓனர் வந்து எங்களுக்கு என்ன சொன்னார்னா, இந்த வீடு எப்போ கட்டினதுன்னு கேட்டேன். 1963ன்னாரு. இந்த வீடா? ஆமாம், 1963 நான் பயங்கர ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நான் பிறந்த வருஷம். ஓ, ஓகே. பிறந்த வருஷம் இந்த வீடு கட்டிருக்காங்கன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அப்போ நம்ம வாங்கணும்னு நினச்சது இந்த இடத்துல வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்துருச்சு. நம்ம பிறந்த வருஷம் கட்டிருக்காங்க, நமக்காக தான் கட்டிருப்பாங்க போல இருக்கு. சரி வாங்கிடுவோம் அப்படின்னு ஒரு 50% ஓகே ஆயிடுச்சு. அப்புறம் இடங்கள்லாம் சுற்றி காமிச்சோடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே, சரி வாங்கிடுவோம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். இது ரொம்ப நாளாக வச்சுருக்கீங்க இந்த இடம்? 3 இயர்ஸ் ஆகிருக்கு. ஓகே. ஒரு ஃபஸ்ட்டு 2 வருஷம் ஃபுல்லாக வந்து ஒரு 200 ஏக்கரில் புல்லு தான் போட்டிருந்தேன். புல்லு போட்டு புல்லை வந்து அறுவடை பண்ணி மாடுகளுக்கும் குதிரைக்கும் விற்றுக்கிட்டேன். இந்த வருஷம் தான் ஃபுல்லாக மாடு போட்டாச்சு. ஒரு 250 மாடு போட்டு. அப்படியா? அதான் எல்லாம் பார்த்துக்கிறேன். அப்படியா? ஓகே, அவர்கிட்ட டீட்டெயிலாக பேசுவோம். ஷூர், டெஃபினட்டாக. ஆமாங்க. சரி, இங்கே ஒரு வெள்ளைக்காரர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் பேர் என்ன? அவர் பேர் பர்ட். ஓகே, அவர் தான் அந்த மாடெல்லாம் பார்த்துக்கிறாரு போல. ஹாய் பர்ட். Irfan. Thank you. Irfan. Yes, Irfan from India. Thank you. Nice. Thank you. இவர் தான் வந்து he is in charge of all the cows, cattle. He can take everything. Okay. So he is a very knowledgeable guy, very experienced guy. Childhood ல இங்க தான் பிறந்தவன். இங்க தான் 3 miles from away his house. Oh, okay. He knows everything here. Nice. Super bud. Nice farm. Nice farm? Nice farm. Oh, nice farm. Oh, okay. Good waters, cross fenced. Grass is good. Got a pretty good owner in Napoleon. He's a pretty good dude. Yes, he is. Cattle, we have approximately 200 head here now. Oh, okay. In the 200 head, there's approximately 22 babies. Wow. 23 babies, fairly newborn to 3 months old. Okay.
several bred cows going to calve in the next 60 days. Okay. Most of the cattle are crossbreds with a little Brahma influence, being Brahmas, Brahma cross, Tiger stripe. You'll see some, a lot of F1 crosses. Most all of them got a little ear to them. There's some English. There's one group of English cows, more being Angus cross, but Okay. majority are crossbreds. சூப்பர் தேங்க்யூ பட் தேங்க்யூ கைஸ் வாங்க. அவர் ஆக்சுவலி என்னன்னா வந்து இப்போ ஒரு நேரம் சொன்னது தமிழில் சில பேர் புரியலனா எனக்கே வச்சு அவரோட இங்கிலீஷ் கொஞ்சம் புரியல. பிகாஸ் அவரோட இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லாங் அதிகமாக இருக்குது. ஆமாம், அது ரொம்ப இதுவாக இருக்குது. சார் ஆனால் அவங்க பேசியிருக்காங்க எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு தெரியும். அண்ட் அவர் என்னன்னா வந்து என்னென்ன டைப் ஆஃப் கவ் இங்கே இருக்குன்றத வந்து அவர் சொல்லிட்டு இருந்தாரு. நிறைய ப்ரீட்ஸ் வந்து வச்சிருக்காங்க போல, டிஃப்ரெண்ட் ப்ரீட்ஸ் அண்ட் ஆல்சோ வந்து காஃப் குட்டி கவ். அதாவது சின்ன பேபிஸ்லாம் தனியாக வச்சுருப்போம், மிடில் ஏஜில் இருக்க தனியாக இருக்கும், சேல் பண்ணுறதுக்கு தனியாக வச்சுருப்பாங்க, எல்லாம் பிரித்து வச்சுருப்போம். ஓகே, டோட்டலாக கிட்டத்தட்ட ஒரு 250 ஹவுஸ் வெவ்வேறு இடத்துல இருக்கும். ஓகே, ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருப்போம். சார் ஹவ் ஆஃப்டன் நீங்கள் வந்து உங்கள் ஃபார்முக்கு வருவீங்க சார்? நான் வந்து ஃபார்முக்கு வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் போடும்போது எவ்ரிடே வருவேன். காலையில் 5:15 கிளம்பிடுவேன் வீட்டிலேருந்து. ஓகே, 6:30 எந்திரிப்பேன். ஓகே, 5:15 கிளம்புவேன், 6 மணிக்கு இங்கே வந்துடுவேன். ஓகே, வந்துட்டு 6 to 7:30 ஃபுல்லாக செடிகளுக்கு தண்ணி விடுறது, ஆர்கானிக்காக ஏதாவது உரம் போடுறதுனா உரம் போடுவேன், களை எடுக்கிறத ஒன்று எடுத்துனா களை எடுத்துருவேன். ஓகே, எல்லாம் பண்ணிட்டு திருப்பியும் 7:45 புறப்பட்டுருவேன். 8:30 வீட்டுக்கு போயிடுவேன். வீட்டுக்கு போயிட்டு குளிச்சு ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் வேலை 9 மணிலேருந்து ஆஃபீஸ் வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். இது டெய்லி ரொட்டீனாக பண்ணுவேன். அது வந்து ஆஃப் சீசன்ல எப்பயாவது ஆஃப் சீசனு குளிர் ஒன்றும் நடக்காதுங்க. வாரத்தில் ஒரு நாள் அப்படி வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே அதே இடத்துல இருக்கா நகர்ந்து போயிடுச்சு கரெக்ட் பார்க்கறதுக்கு. மாடுகள்லாம் அவன் பார்த்துக்குவான். கரெக்ட். பர்ட்டை பார்த்தோன்னா மாடெலாம் ஜாலி ஆயிடுச்சுங்க. ப்ரோ நம்ம போய் நின்றுருந்தோம் எல்லாரும், அந்த மாடு அசையவே இல்லை பார்த்தீங்களா? ஓ சாரி. உள்ளே போகலாமா? டெய்லி வந்து ஃபுட்டு போட்டாகணுமா அவரு? அது பாட்டு புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கோம், புல்லு ட்ரை ஆயிடுச்சுல்ல, அதனால வந்து இது மாடு ஆய். ஐயோ ப்ரோ, முட்டைக்கிட்ட போகுது ப்ரோ. கொம்பு இல்லைங்க, ஆனாலும் முட்டுச்சுன்னா வலிக்குங்க. ஓகே, டன் ப்ரோ. அப்படியே எடுத்துறீங்களா நீங்கள்? சாரி ப்ரோ. இதுங்க பாருங்க, அவர் ஜாலியாக இருக்காங்க. பேபி அப்படிலாம் சொல்கிறாரு. பேபி போயிரு ப்ரோ. ஓகே, யாரும் போத வரையும் அப்படின்ட்டாரு. அவர் விசில் அடிப்பான், எங்கேருந்து பறந்து வரும் எல்லாம். செல்ல புள்ள மாதிரி வச்சுக்கிறாரு. எல்லா கிளைமேட்டுக்கும் 365 days எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு வந்து வெளியில தான் இருக்கும். நம்ம ஊர்லலாம் மாடு எடுத்து உள்ளே கட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இருக்கு, இங்கே அதெல்லாம் கிடையாது. ஓகே. ஸோ சம்மர்னாலும் இருக்கும், வின்டர்னாலும் எல்லாமே அந்த மாடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிது. அது பெரிய விஷயம். ஒன்லி திங் வின்டரில் இந்த மாதிரி இந்த புல்லெல்லாம் காஞ்சிறதுனால நம்ம வந்து ஃபீட் பண்ண வேண்டியிருக்கு. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃபீட் பண்ண வேண்டியிருக்கு. நம்மகிட்ட இருக்கிறதே கொஞ்சம் அறுத்து வச்சுட்டு நம்ம ஃபீட் பண்ணுவோம். 25 acres டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே மாடு மேய்ஞ்சிட்டே இருக்கும். இங்கே புல் இதாகிடோன்னே அந்த பக்கம் விட்டுருவோம், அங்கே போய் மேயும். அது மாதிரி மாற்றி விடுவோம். சூப்பர் சார். இங்கே இருக்கிற மாடு எப்படி சார் கத்தும்? அமெரிக்கா மாடு எல்லாம் மாடு தான், எல்லா மாடு தான் அம்மானு தான் கத்தும். அமெரிக்கான்னு கத்துறது கத்தவே மாடு. கத்த சொல்லுங்க சார் அதை. ஹலோ கத்துங்க. அதுக்கெல்லாம் பசிச்சாதான் கத்தும். அவன் அதுதான் சாப்பாடு நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்கான். டீ விடாதரா தம்பி. நீங்கள் பாருங்கள், இங்கே எத்தனை பேர் இருக்கோம், ஆனால் அந்த மாடுங்க எல்லாருமே வந்து பேர்ட் பின்னாடி தான் போயிட்டுருக்கு. ஓ, ஆக்சுவலி வந்து அதுங்களுக்கு வந்து இது வேணுமா? கிரெயின்ஸ் என்ன சார் போடுவாங்க? மாட்டுக்கு தீவனம் மாதிரி எதுவும். ஓ அப்படியா? தீவனம் இருக்கலாம். அதுங்களுக்கு அதான் டேஸ்ட்டாக பிடிக்கும் போல. அது பிடிக்கும். அதான் பின்னாடி வந்துட்டாரு அவர் பின்னாடி. ஓகே, நல்ல வேலை இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப வெயில் அடிக்கலை. ஐ மீன் ரொம்ப குளிராக இல்லை. நேற்று வந்து சரியான குளிர். நேற்று வரதான் தான் பிளான். அதுக்கடுத்து பார்த்தா ரொம்ப குளிராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்தோம். நீ வெயில் அடிக்குது, ஹவர் ரொம்ப சில்லாக வந்து அங்கே இருக்குது. காற்று அடிக்கும் போது அப்படியே புசுன்னு அடிக்குதா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. அதை ஒரு சொல்ல மாட்டேன். This Angus cow doesn't belong in here. Oh. She's in her own. She jumped the fence, but she's nervous. Oh, so you can say when a cow is nervous. Yeah, you see how she'll watch when we go out here. She'll be standoffish. Oh. Get a little. Really? Yeah. He won't. Yeah.
He won't bother you. I'm not going to get you hurt. Tell him, Joseph, I'm not going to get him. ஆக்சுவலி அதை போய் தொடலாம் அப்படின்னாங்க. ஆனால் கிட்டக்க போனால் லைட்டாக அது நம்மளும் பயப்படுது. ஏய் மாடு ஏன் A lot of ஓடுற? times you won't let them smell you. ஓ Turn your hand this way. this way, okay. Come on. He likes to be petted right. Come on, he's not going to bother you. Come right up toward us. Just keep petting him. He'll get used to you. ஏய் நல்லா புசு புசுன்னு இருக்கான் அந்த மாடு. That's a Brahma bull. Brahma bull, okay. What's his age? He's about 10-12 months. 10-12 months? Yes. ஏய் 10 மாதம் மாடாங்க அவன். Rub his hump. ஹாம்ப் யா இங்கே பாருங்க இப்போ நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. இதுக்கப்புறம் எங்கேயும் போக மாட்டான். இது நம்ம ஊரில் இருக்கிற மாடுகளுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்ஸாக நல்ல மேலே இருக்கிற முடி அதிகமாக இருக்கா புசு புசுன்னு இருக்குது. ஆமாம் கொடுங்க சார், நான் கொடுக்குறேன், சாப்பிட்டு பார்ப்போம். இதா டே எஸ். These are younger than those over there. Irfan, it's a Krish. Hi Krish. Chris, nice to meet you. Nice to meet you too, man. How you doing? He's working the pond. Oh. Digging the pond. Probably Oh, missed digging the pond, okay. Yeah. Nice. So I saw that other pond. Yeah. Awesome. நிறைய பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டே இருப்பாங்க போல கைஸ். அங்கே எப்பயாவது ஐ மீன் சார் வரலன்னா கூட இங்கே ஆளுங்க இருந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல. அதெல்லாம் அவங்க டைம் The house. அவங்க பொறுப்பை படிச்சுட்டு அவங்க பார்த்து பார்ப்போம். ஓகே சொல்லிக்கோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம வந்து குட்டி கவுலாம் பார்க்க போகிறோம். குட்டி கவு எப்படி கூப்பிடுவாங்க? இல்லைங்க தமிழ் கண்ணுக்குட்டின்னு வாங்க. அப்புறம் வீல்னு கூட சொல்லுவாங்க நினைக்கிறேன். வீல். நம்ம வெஜ் கார்டன். ஓ வெஜ் கார்டனா? ஆமாம் இதான் ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல வீடியோவில் காமிச்சேன். ஆமாம் பச்சை பசைன்னு இருந்துச்சு. ஸோ இது வந்து சீசனில் வந்து ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ் எல்லா விதமான நாட்டு காய்களும் போட்டுருவேன். ஓகே. புடலங்காய், அவரைக்காய், பாவக்காய், பீக்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் கொடிகளில் இருக்குது. அந்த அந்த மேலே இது போட்டிருக்கோம் பார்த்தியா? ஆமாம் கொடிகளில் இருக்குது. ஓகே. அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய், தக்காளி, மிளகாய். இது எந்த மந்த்தில் சீசன் டைம் உங்களுக்கு? கரெக்டாக மேலே ஸ்டார்ட் ஆகும். ஆமாம் மேலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அக்டோபர் வரைக்கும் தான் இருக்கும். ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வின்டர் ஆரம்பிச்சிடும். அப்புறம் செத்து போயிடும். எல்லாம் செத்து போயிடுச்சு. ஆமாம் ஒன்றும் இருக்காது. ஓகே இந்த சீசனில் 5-6 மாதம் சீசனில் நிறைய காய்கள் எடுத்துருவோம். எடுத்துருவீங்க. இது நம்ம வீட்டுக்கு, நம்ம ஸ்டாஃபுகளுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சப்ளை கொடுத்துருவோம். ஓகே. சும்மா ஒரு ஹாபி மாதிரி ஜாலியாக நம்ம இடம் இருக்குது. நம்ம இடத்துல விளையிற காயை வச்சு நம்ம சாப்பிட்றப்போ அது ஒரு சுகம் இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் விளையிற காய் இல்லையா? ஆமாம். அதுக்காக அது கொஞ்சம் போடும். ஆனால் அது அந்த சீசன் வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதிரி இதுவாக வரப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்று வேறு வழி இல்லை. இல்லைன்னா இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி காய்களாம் போடணும். ஆமாம். ஓகே. குளூரில் நம்ம வரதுக்கே சங்கடப்படுவோம். அது போய் விவசாயம் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். அதனால ஒன்லி தான் எல்லாமே பண்ணலாம். அது மாதிரி கஷ்டம். சரி, இருந்தாலும் நம்மளுடைய பாரம்பரிய விவசாயத்தை விடக்கூடாது. நம்ம ஃபேமிலி விவசாய ஃபேமிலி தான். அதனால் சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணதுனால ஏதோ ஓரளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்குது. அதை வச்சு நம்மளால் முடிஞ்சதை அதை பண்ணிக்கணும். சூப்பர் சார். இங்கே பாருங்கள் ஃபுல்லாக வந்து பட்டு போயிடுச்சு. எல்லாம் காஞ்சிருச்சு. அந்த மேலே இந்த கருப்பு கலரில் இருக்குல்ல, அங்கே தான் கொடியெலாம் போட்டிருக்காங்க. திருப்பி வந்து ஃப்ரெஷ்ஷாக போடுவீங்க எல்லாத்தையுமே. அடுத்து ஒரு மே மாதம் திருப்பி புது மண் போட்டு புது ஆர்கானிக் உரம் போட்டு அப்பா அதுக்கப்புறம் போடும். யூஸ்வலாக இங்கே கிடைக்காத காய் ஏதாவது நீங்கள் இங்கே பண்ணுவீங்களா? இல்லை எல்லா விதமான காய் நம்ம இந்தியாவில் கிடைக்கிற எல்லா காயும் இங்கே மார்க்கெட்டில் கிடைக்கும். நார்மலாக எப்பயுமே கிடைக்கும். சொந்தமாக நம்ம இடத்துல நம்ம விளைவிக்கிறோம். அவ்வளோதான். ஓகே. பீக்கங்காய் அது எல்லாமே இங்கே இருக்குது. எல்லாமே ஒட்டவரி கேட்க. ஓகே. இது வந்து இங்கே வந்து இது ஷார்ட் டேர்ம் கிராப்னு சொல்கிறது. 5 மாதம் 6 மாதம் தான் நமக்கு இது கிடைக்கும். சீசனல் வெஜிடபிள்ஸ் இது கிடைக்கும். அந்த பக்கம் அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன் பாரு. ஆமாம். க்ரீன் ஹவுஸ் போடுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். க்ரீன் ஹவுஸ் போட்டு லாங் டேர்ம் கிராப். இப்போ மாதுளை, கொய்யா, சப்போட்டா, நெல்லி, எலுமிச்சை, நார்த்தங்காய் இதெல்லாம் வந்து நான் அங்கே பண்ண போகிறேன். அது ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து க்ரீன் ஹவுஸ் போட்டு லாங் டேர்மாக, ஏன்னா 365 டேஸுக்கு அது அப்படியே நல்லா வளரும். அது ஒரு 10-15 வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி அது பிளான் பண்ணிக்கிட்டு. சூப்பர் சார். அவர் சொல்கிற இடம் இதான் காட்டுறாங்க உங்களுக்கு தெரியுதா? இங்கே பாருங்க இந்த பொருள்லாம் வச்சுருக்காங்க. அதை வச்சு தான் பண்ண போகிறாங்களாம். வாங்க சார் போகலாம். நம்ம இடத்துல 100 ஏக்கருக்கும் 200 ஏக்கரில் அந்த மாடுகள்லாம் அங்கங்கே மேயும் போது மாட்டுக்கு தண்ணி தேவை. தண்ணி வேணுங்களா? அதனால் இங்கே போர் போட்டு இங்கே இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு மைலுக்கு மேலே பைப் லைன் இழுத்துருக்கோம். இந்த தண்ணி எல்லா இடத்துலையும் கிடைக்கும். ஒரு ஊரில் எல்லாமே வந்துடுது. அது மற்ற வீடுகளுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. மாட்டுக்கு வந்து இந்த போர் தண்ணி இல்லை, இது நம்ம இடம் தானே. நம்ம போர் இப்போ ட்ரிங்க்ஸ் எல்லாம் வச்சுக்கிறது நம்மளுடைய வேலை செய்யறதுக்கு உண்டான
இது வந்து நம்ம கான் வந்து விளைவிச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த சோளம் மக்காச்சோளம் அது கொட்டி வைக்கிறது ஸ்டோரேஜ். ஃபங்க்ஷன்னா ஓகே. ஃபங்க்ஷன் நிறைய அடிக்கடி நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க, நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனு நிறைய நம்ம ப்ரைவசியாக நம்ம இங்கேயே வச்சிடறது, நம்ம இடத்துல வச்சிடறது. சூப்பர். அதுக்கு ஒரு 500 பேர்னாலும் நீங்கள் ஹோல்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் இங்கே வச்சிருக்கோம். அதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ்லாம் நம்மளே வச்சுருக்கோம். எஸ், சூப்பர் சார். சமீபத்தில் சென்ட் ஜோசப் காலேஜ் ரீயூனியன் ஃபங்க்ஷன் நடக்கும். இங்கே தான் பண்ணீங்களா? சேர்ஸ்லாம் கூட ஆடியோ வாங்கி வச்சுருக்கீங்க. சூப்பர், நைஸ். சேர்ஸு, அப்புறமா இந்த யூஷுவல் ஸ்டப்ஸ் உங்களுக்கு பேப்பர், நாப்கின்ஸ் இது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. யூஸ்வலாக டேபிள்ஸ் டேபிள்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது பாருங்கள். நைஸ். ஐஸ் பக்கெட்ஸ், நைஸ். போடியம் ரெடிமேடாக எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டிங்க. என்னென்னலாம் இங்கே தேவைப்படும்? ஸ்டேஜில் போடுற விஐபி சேர்ஸு. ஓ, ரொம்ப தரவா எல்லாத்தையுமே தாட்ஃபுல்லாக பார்த்து சார். சூப்பர். எங்கேயும் அலைய வேண்டியது. ஆமாம், நம்ம இடத்துல நம்ம பண்ணிக்கலாம். சூப்பர் சார். நம்ம இந்த 2 வெஹிக்கிள் வச்சிருக்கோம் இல்லையா? ஆமாம். இதுக்கு பேர் ஏடிவின்னு பேர், ஆல் டெரைன் வெஹிக்கிள்ஸ். ஸோ எல்லா இடத்துலையும் போகும். காடு, மேடு, பள்ளம், பாறை, எதில் வந்தாலும் சேரு, சகதி எல்லாத்துலேயும் போய் வெளியே வந்துடும். சூப்பர். ஓகே, போய் மாட்டிக்கோமா அப்படின்னு அதெல்லாம் தேவையில்ல. ஓகே, இதெல்லாம் வந்து பேட்டரி ஹீட்டர்ஸ். சார் நம்ம ஃபங்க்ஷன் குளிர் காலத்தில் வைக்கும்போது ஹீட்ரு. சூப்பர். பேட்டரி ஹீட்டர். நான் இந்த கஃபே ரெஸ்டாரண்ட் எல்லாம் பார்த்துருக்கேன் இதில் அமெரிக்காவில். அந்த மாதிரி. ஓகே ஓகே. எல்லா ரெஸ்டாரண்ட்லையும் வெளியில் வச்சுருப்பாங்க கொஞ்சம். அந்த குளிருக்காக அந்த ஹீட்டர் வச்சுருப்பாங்க. இது வந்து உங்களோட குதிரை வண்டியா சார்? ஆமாம் ஆமாம். சும்மா அந்த ஏற்கனவே ப்ரீவியஸ் ஓனர் வச்சுருந்தாரு. சரி சரி சரி. அவர் வந்து குதிரை 5 குதிரை வச்சுருந்தாரு இந்த இடத்துல. அந்த ஸ்டேபிளாக. ஓகே ஓகே. குதிரை வச்சுருந்தாங்க. ஓகே. வச்சுருந்தப்போ இந்த குதிரை வண்டி இது அவர்கிட்ட கேட்டு வாங்கும்போது அவர் குதிரையெல்லாம் விற்றுட்டாரு, மாடெல்லாம் விற்றுட்டாரு. இப்போ நம்ம புதுசாக மாடு போட்டிருக்கோம். சரி சரி சரி. அப்போ வந்து குதிரை பண்ண தனியாக இருக்கிறனால எனக்கு குதிரை வேண்டான்ட்டு குதிரை வண்டி எனக்கு நல்லா இருந்துச்சு, அதை மட்டும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டேன். அதோட நம்ம மெஷினரிஸ்லாம் நிப்பாட்டிக்கிறோம் அந்த இடத்துல. ஓகே ஓகே ஓகே. இது வந்து இந்த போட்டிங்களா நீங்கள் அந்த இதுக்கு? ஆமாம். இது வந்து குதிரை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். ஆமாப்பா, வாக்கிங் போகிறது படத்துலலாம் பார்த்துருக்கேன். கட்டியே இருக்கக்கூடாது இல்லையா? ஆமாம் ஆமாம். அதுக்காக வாக்கிங் போகிறதுக்காக. நைஸு. இதுதான் அந்த ஹேன்னு சொல்கிறது. நான் 2 வருஷமாக இதுதான் பண்ணிக்கிருந்தேன். இது அப்படியே இப்போ புல்லை விளைய வச்சு புல்லை வந்து 2 சுற்றி அப்படியே வந்து கட் பண்ணி காய வச்சு திருப்பி இது பண்ணி இது மாதிரி ரோல் பண்ணி கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம மாடு போட்டதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. இப்போ விற்காம யூஸ் பண்ணி வெளியில் விற்கிறது இல்லை. இப்போ நமக்கு தேவையான நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். நைஸ். அங்கே இருக்கிறது வந்து கிட்ஸ் கியர்னு பேர், எல்லோ கலரில். ஆமாம்மா, நான் பார்த்துருக்கேன். கேட்டர்பில்லர் வண்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வாங்கி வச்சுருக்கீங்களா? ஆமாம், அது வந்து எல்லா விதமான வேலையும் செய்யும். இது அங்கே இருக்கிறது டிராக்டரு. இது வேற லெவலு. அந்த முன்னாடி இருக்குல்ல ஷாமா, இந்த புல்லுக்கு வைக்கல் இருக்கு இல்லையா? ஆமாம், குத்தி தூக்குறதுக்கு, வண்டியில் ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கு. சார் அது ஓட்ட முடியுமா சார்? யூஸ் ஆகும். ஓட்டலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம போய் ரவுண்டெல்லாம் அடிச்சுட்டு வந்து சூப்பர் சூப்பர் பண்ணலாம். அது வந்து இந்த புல்டோசர்லேயே சின்னதா சார்? அது அதே தான் சொல்லுவேன். ப்ரோக்லாம். ஓகே, சின்னதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இதை வந்து பள்ளம் பறிக்கிறதுக்கு, மண்ணை தள்ளுறதுக்கு, மண்ணை இந்த ஜல்லி கூட போடுறதுக்கு, எல்லா விதமான இதுவும் அங்கே அந்த எக்யூப்மெண்ட்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில். அது இது வச்சுக்கலாம், அது வேணால் அது வச்சுக்கலாம். நைஸ். இந்த வண்டி பாருங்கள். இந்த வண்டி நம்ம ரோட்டெல்லாம் பார்த்துருப்போம். இது இங்கேயே வச்சுருக்காங்க. இங்கே நைஸு. இது எல்லா இடத்துலையும் போகணும் சார். இது பஞ்சரே ஆக வாய்ப்பே கிடையாது. நம்ம டயர் தான் பஞ்சர். இது நம்ம தான் பஞ்சர் ஆகும் அதில் போனால். எங்கே லான் மூவர்ஸ் கைஸ் சாஸ்திரநாட்டில் 2 லான் மூவர்ஸ் இயர். சார் இது வந்து வீட்டிலலாம் யூஸ் பண்ணுற லான் மூவர் மாதிரி தெரியல, ஆனால் இது பெருசாக இருக்கே சார். இது வீட்டிலலாம் சின்னதாக இருக்கும்ல. அதெல்லாம். ஓகே ஓகே ஓகே. புஷ் மாதிரி இருக்காது, புஷ் ஆகுன்னு தனியாக இருக்குது. அதான் அதில் இருக்குது பாரு. டிராக்டருக்கு பின்னாடி இருக்குவா அது மாட்டி வச்சுருக்கீங்களா அதை? ஆமாம், அது பேர் புஷ் ஆகுன்னு பாரு. இது வந்து லான் மூவிங் பெரிய புதர் மாதிரி வளைஞ்சு கிடக்குன்னு வச்சுக்க. அது இது வெட்டாது. இதெல்லாம் வெட்டாது. இது ஒன்லி இந்த மாதிரி புல்ல தான் வெட்டும். ஓகே. இதை வச்சு எவ்வளவோ பெருசுலாம் கட் பண்ணலாம் போலையே. இங்கே பாருங்க. அப்பா அடி கர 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 கரன்னு இது பண்ணிடலாம் வச்சு. டிராக்டர் ஃபுல்லாக ஏசி. ஹீட்டர் போட்டுக்கலாம், சம்மரில் ஏசி போட்டுக்கலாம், உள்ள ஏசி. ஆமாம், பகேஜ்மே ஃபுல்லாக க்ளோஸில் இருக்குது. ஓப்பனாக தானே இருக்கும். ஆமாம், எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கும். நான் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி. சூப்பர் இன்ட்ரெஸ்டிங். குபோட்டா ஏதோ ஜாப்பனீஸ் இதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் வந்து மாட்டுக்கு ஏதாவது ஊசி போடுறது, தடுப்பூசி போடுறது. அது ஒரு இடத்துல இப்படி உள்ள விட்டுட்டு அது தலை மட்டும் இப்படி இருக்கும். அதுக்குள்ள விட்டு அதுக்குள்ள லாக் ஆகிக்கும். அங்கே வச்சு வைத்தியம் பார்க்குறது எல்லாம். ஓகே ஓகே. வெட்டும்போது அது பாட்டு ஓகே ஓகே. வெட்டி சார் அது ஈரமாக இருக்குள்ள வெட்டும்போது ஆமாம் காய வைக்கிறது, வளர்த்துறது. ஓ அதுக்கப்புறம் அது ஒன்று சேர்க்கறது இந்த மிஷின். சரி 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 சரி. பின்னாடி மாட்டிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் ரோல் பண்றது. அச்சா அச்சா அச்சா. ஓ இதான் கேஸ் டேங்க்ஸ். இதான் கேஸ் டேங்க். சரி, இதுல வந்து டீசல் இருக்கு, அதுல வந்து கேஸ் இருக்கு. ஓகே. பெட்ரோல். இந்த வண்டிக்கு அதுதான் போடும், பெட்ரோல் தான் போடுவீங்க. ஓகே. ஏடிவிக்குலாம். ஓகே. டீசல் வந்து டிராக்டர் குபோட்டா அப்புறமா அதுதான் அதுக்கெல்லாம் வந்து டீசல். கைஸ் அந்த குட்டியா இருக்கிறதுல பெட்ரோல், பெருசுல டீசல். நம்ம ஊர்ல கோஆபரேட்டிவ் சொசைட்டி சொல்லுவோம்ல. ஆமா. அது மாதிரி இந்த சொசைட்டி கோஆபரேட்டிவ். ஓ. சொன்னா வந்து மந்த்லி வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஓகே. ஆடு அங்கிட்ட வந்துடக்கூடாது இல்ல. ஆமா ஆமா ஆமா. அதுக்காக வந்து கைஸ் இங்கே பாருங்க வரானுங்க. இவங்க ஏதோ சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க போல நமக்கு அப்படின்னு நினைச்சு. These cows here, here's a cow that's ready to have a calf in the next few days. ஆமாப்பா கைஸ் குட்டி போட போகுது. See how her milk's dropped? யா மாடு கத்தணும்னு கேட்டியா? அமெரிக்கா மாடு சார். பெருசா இருக்கு சார், பயமா இருக்கு சார். எவ்வளோ ஹைட்டா இருக்கு இந்த மாடுங்களாம். ப்ரோட்டீன்லாம் போட்டு வளர்க்குறாரு போலயே. குட்டி போட போதா? இதுவா சார்? ஆமா இதுவும். அது இன்னொன்று காமிச்சாங்க. இன்னொன்று அப்போதே காமிச்சாரு. Here's a young calf. It's probably only 2 months old. Alright. 2 months old தாங்க. அருண் பாண்டியன் 60வது பிறந்த நாளுக்கு என்னை வாழ்த்தியிருந்தார். ஆமாம்மா. வாழ்த்திருந்தப்ப சொன்னார், நெப்போலியன் எனக்கு வந்து ட்ரூ ஃப்ரெண்டு. அவன் வந்து லைஃப் லாங் எனக்கு ஃப்ரெண்டு இருக்குன்னா நெப்போலியன் தான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அதில் வந்து லைஃப் லாங் இருக்கக்கூடிய ஃப்ரெண்டு வந்து நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ராங்காக இருப்பார் எப்பயுமே அப்படிலாம் பேசிட்டு. நான் இந்தியாவில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும் அதை தான் அமெரிக்காவில் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் இந்தியாவில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அமெரிக்காவில் அவர் மாடு மேய்ச்சிட்டு அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் சொல்லுவாங்க, ஏய் நீ ஒழுங்காக படிக்கலைன்னா மாடு ஒழுங்காக படிக்காதே நோத்துல மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன் கடைசியா. கிட்ட பயமா வேற இருக்குது. அதெல்லாம் ஒன்று சார் நான் இருக்கேன். I'll let you know for some. This brown heifer is going to have a calf probably today. Oh, really? Yeah, if you get behind her, you can see the angle of how you can tell behind. She's Oh. Hey, come. There, he can walk around here. This calf back here was born yesterday. டெய்லியும் ஒரு காஃப் வரும் போல கேசிங்க. இவரோட ஹைட்டுக்கு இருக்குங்க எல்லாரும். ஆக்சுவலி சார் ஹைட்டு கிட்டக்க வருது. சார் ஹைட்டுக்கு வருது கொஞ்சம் கஷ்டம் தான், பட் வருது. If you see this heifer, எங்க சார்? see how she swells. ஏய் ஆமா. நேற்று தான் பிறந்துச்சான். ஏய் நேற்று பிறந்த கண்ணு குட்டி தான் இங்கே இருக்குங்க. அங்கே பாருங்க. ஆமாம் ஒழுங்காக சாப்பிட்டுருந்துச்சுங்க. நாங்கள் வந்தோன்னா ஓடிடுச்சுங்க. எஸ் தட் ஒன். யா That's his mama. That's the Brangus that we were talking about, taking the Angus. Yeah. Brahma. The black one is Angus. Brangus. She'd be Brangus. She would be the Angus and the Brahma that were crossed and made the Brangus. That's a mama. That's a Brangus mama. And she's got a little bull. Closer. குடிக்கிறான் பாருங்க. எஸ் நேற்று வந்த குட்டி. இங்கே பார்த்தீங்களே அந்த கிரே ஒன்று ஒயிட் ஒன்று. ஓகே. See her licking him? Yeah. She had her baby yesterday. So mainly why are we like எதுக்கு சார் இது நம்ம இது பண்ணுறோம்? I mean நீங்கள் எதுக்கு இது பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா வளர்த்து வித்துருவீங்க. ஓகே. Napoleon can show you the mineral too. அதாவது நம்ம மாடு வச்சுக்கிட்டே இருக்கும் இல்லையா, அது பாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், அது பாடு கண்ணு போடும் குட்டி. ஸோ அப்படியே நீங்கள் இது அதாவது இதில் வந்து இது மில்க் கிடையாது, ஒன்லி வந்து மீட்காக விற்கிறதா நம்ம. ஓகே. நம்ம வந்து அது பண்ண டே டு டே ஆக்டிவிட்டிஸ். தினம் காலையிலையும் பால் கறக்கணும், சாயங்காலம் பால் கறக்கணும், அது மிஷினரிஸ் போடணும், அது மாதிரி நிறைய. Checking Napoleon out. Yeah. Ooh. That's the way you gotta let them smell you. They gotta make sure you're not going to hurt them. Okay. Brahma cattle or Brahma cross cattle are very smart animals. A lot of Angus and Herefords are just kind of ordinary dumb, but these, just like I told you, they know your smell. They know your sound. Like I was telling you about that
side by side versus my side by side. They know the sound the one we feed them off of versus the one that Napoleon just comes and looks at the cattle in the farm. They know if Napoleon ever starts feeding them when he comes with hay or something, they'll come to him when he comes back here and looks. Okay. They'll know that he's going to feed them, so they'll come to him. They'll remember the sound of that side by side. I know you think that's crazy, but it's not. Okay. I can drive down the main road out here and I can slow down, and they know my truck because the sound, and those cattle on the road will come to the fence. Or they'll throw their head up, and if I slow down and look at them, if there's no traffic, they'll start toward the fence because they know that's my truck. Wow. It's unbelievable how smart the Yeah. animal is. They basically know who their master is, who feeds them, opposed to somebody that's just passing by. They can be 10,000 diesel trucks go by. Wow. And if they slow down, they'll know immediately if it's my truck. Damn. She won't body. சிவோன்னு பார்த்துட்டீங்கன்னா அவர் சொல்கிறாரு. ஆனால் ப்ரோவோட ஹைட்டுக்கு தான் அவனும் இருக்கான். Lisa, my wife, she raised her on a bottle from a baby in Ooh. the backyard. So she was raised in the backyard as a bottle baby. Bottle baby. Yeah, her name's Lulu. Lulu. That's her name. போயிட்டான். Yeah. You know, she identified our a people. lot of people are afraid of these animals because of their breed. It's all in how you take care of them. Angus is number one. Yeah, Angus is number one. Number one here, huh? If you, I mean, there's some Angus, straight Angus I can show you. She was as Angus as you can get. She was purebred Angus. Trace mineral salt, firm breeding concept, breeding mineral, and sulfur salt. Yellow is sulfur. ஓகே. இது வந்து மாடுங்களுக்கான மினரல்ஸ் தனியாக வந்து அவங்க இங்கே வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல ப்ரோட்டீனும் வச்சுருக்காங்க இவங்க. ஸோ ப்ரோட்டீன் தனியாக கொடுப்பாங்க, இது தனியாக கொடுப்பாங்க, ஹே தனியாக கொடுப்பாங்க. அங்கே கோயினடி ஹே சாப்பிட்ருக்காங்க அவங்களாம். சாப்பிடுவோம். நம்ம விருப்பப்பட்ட சாப்பிட்றோம்ல. These are free range cows, right? So these are better than. Yeah, okay. Not really free range, or just what you call. This is basically a commercial, what you call a commercial cow herd. Commercial cattle, okay. Your baby born yesterday on your right. Oh yeah, the small one, yeah. She's gentle. No, Go straight. Straight, உள்ள போங்க. this guy here's calf's about a week old. Oh yeah, he's so cute. There's oh, stop. This one's about 4 or 5 days old. That one's about 5 or 6, and this one's the second day. The black one hid her calf for 3 or 4 days. I couldn't find it. I looked everywhere for it. I knew she had it because I could tell it nursed her titties. I could tell it drank milk, but I couldn't find the calf. கரெக்டாக அம்மாவோட போதுங்க தான். She had him. ஸோ நான் காமிச்சல அங்கே ஆமாம் சார். போர்வெல் காமிச்சல. ஆமாம். அந்த போர்வெல் வந்து பைப் லைன் வந்து த்ரூ அவுட் நம்ம எல்லாத்துலேயும் இருக்குது. ஸோ அது வந்து இங்கே வருது தண்ணி. ஓ. மாடு எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக. இது தண்ணி இதுவா அதுவே ஃபுல்லாயிருமா? ஃபுல்லாகி ஆட்டோமேட்டிக்காக. ப்ரீவியஸாக என்ன பண்ணியிருந்தோம்னா பால்ஸ் இருந்தது. அந்த பாலை வந்து மாடு வந்து அப்படி அமுக்குனோடனே அதில் தண்ணி வெளியே வரும், லீக் பண்ணி சாப்பிடும். இப்போ இந்த மாடுக்கு அந்த ப்ராக்டிஸ் இல்லை, தெரியல. அதனால இது வந்து பாலெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அப்படியே டேரெக்டாக இப்போ டேரெக்டாக தண்ணி குடிக்கிற மாதிரி எடுத்தாச்சு. பட் தண்ணி அங்கேருந்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக. அது எங்கே தெரியுமா? அது எங்கேயோ இருக்குது, இங்கே இல்லை. அது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு ஒரு இடம். ஆமாம், அங்கேருந்து உள்ளே நம்ம வண்டியிலே வந்திருக்கோம். பைப் லைன் போட்டு எல்லா இடத்துக்கும் தண்ணி வரும். மாடு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அப்படி. சூப்பர் சார். இங்கே தான் பாண்டு வெட்டுறீங்களா? ஆமாம், ஏன்னா இது வந்து ஒரு 1/4 ஏக்கரில் தான் இருந்தது. ஒரு போர்ஷன் மட்டும்தான் இருந்தது, ஒரு பாண்டை, சின்ன பாண்டாக இருந்தது. சரி. நமக்கு வந்து மார்ச்சில் மழைக்காலம் வரப்போகுது. மழை வரப்போ மழை தண்ணி பூரா நிறையா வந்து அந்த கிரீக்கில் போயிடும், வேஸ்ட்டாக போகும். ஸோ அதை அந்த இதை இது பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஏக்கருக்கு வெட்டிட்டேன். வாவ். வெட்டி இப்போ பாருங்க, தண்ணி வந்து ஆல்ரெடி மழை தண்ணி இல்லை, இது வந்து சும்மா ஊறுது. அந்த இடத்துல ஒரு 10 அடிக்கு இது இருக்கு. நம்ம ஊர்ல வந்து நீர் ஊற்றணும். ஆமாம், வந்து ஸ்ப்ரிங்கும்பாங்க. அது அந்த இடத்துல இருக்கு. அதில் வர்ற தண்ணி இந்த மழை காலம் வந்து தண்ணிச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே கடல் மாதிரி நிற்கும். அப்புறம் மீன்லாம் வந்துடும். மீன் போட போகிறேன். போட போகிறீங்களா? சூப்பர். இது மாதிரி வந்து 3 குளம் இருக்குது, 3 குளத்தையும் பெருசு பண்ணுறேன். அடுத்து அங்கே ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைஸ். ஸோ கைஸ், ஒரு ஃபார்முக்கு வந்து என்னென்னலாம் தேவைப்படுமோ அது எல்லாத்தையுமே வந்து சார் வந்து ஒன்றா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த பாண்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 ஏக்கருக்கு வந்து இந்த பாண்டு மட்டும் இருக்குது. இதே மாதிரி 2 பாண்டு வரை தனியாக வந்து வச்சு கட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அடிப்படையாக வாழ்வாதாரத்துக்கு தண்ணி ரொம்ப முக்கியம். ஆமாம். ஸோ அது தண்ணி எப்போல்லாம் கிடைக்குதோ அதை வந்து நம்ம சேமித்து வைக்கிறது நல்லது. சூப்பர். அது வந்து இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி மழை கொட்டுன்னு கொட்டுது. ஆமாம். சேமித்து வைக்கிறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸை நம்ம பண்ணிக்கணும். அதனால் மக்கள் வந்து நிறைய மழை வெள்ளத்தில் பாதிக்கப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது. இதுக்கு வந்து துரித நடவடிக்கை எடுத்து அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம்லாம் நல்லபடியாக பண்ணி பெரிய லெவலில் மழை பெய்யும் போது தண்ணியை தேக்கி வச்சிட்டோம்னா மக்களுக்கும் பயன்படும், கண்டிப்பாக பாதிப்பும் வராது. பண்ணணும். என்னுடைய தாட்ஸில் என்னுடைய ஃபார்மில் எனக்கு என்ன தோணுதோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூப்பர் சார், நல்ல மேட்ரு. ஆக்சுவலி ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு இப்போ என்னை இங்கே ஓட்டிங்கன்னா நான் இங்கேருந்து அந்த இதுக்கு நடந்து போகிறதுக்கு கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு ½ மேலே ஆயிரும். டெஃபினட்டாக ½ ஆயிரும். அந்த ஃப்ரெண்டுக்கு போகணும்னா வழி தெரியாது எனக்கு, ஒரு வழியெல்லாம் கண்டுபிடிச்சி போகணும்னா வழி தெரிஞ்சால் அப்படிதான், வழி தெரியலாம் இன்னும் அதிகமாக கூட ஆகலாம். அவ்வளோ தூரம் இருக்குது உள்ள. வாக் அந்த காடுக்குள்ளேயும் உங்களுக்கு தான் சார்? அது நம்மளுக்கு தான். 80 ஏக்கர் இருக்கு. அதில் போய் ஹண்டிங்லாம் பண்ணுறோம். என்ன இதெல்லாம் வருமா? இது மான் வேட்டையெல்லாம் ஆடுவோம் சார். என்ன சார் கூட்டே போல நீங்கள்? என்ன மான் கோழி சார் எனக்கு நீங்கள் கூட்டு போயிருக்கணும் சார். கூட்டு போனால் எங்கே டைம் இல்லை, நீ தான் ஊருக்கு கொண்டே அழிவோம். நிறைய ஒரு நாளில் பார்க்க முடியாது. ஐயோ சார், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? அங்கே போய் பார்க்கலாமா லைட்டா? ப்ரோ அங்கே போங்க ப்ரோ. அங்கே பாருங்க காடுலாம் இருக்குது. காமிக்கிறேன். ஸோ கைஸ், சார் இதுக்கப்புறமா பேசின சில விஷயங்கள் வந்து ஆடியோ கரப்ட் ஆனதுனால, ஆடியோ ஃபைலில் இருக்க பிரச்சனைனால நானே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். சாரோட ஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குட்டியாக ஒரு காடே இருக்குது பின்னாடி. இந்த காட்டுக்கு நம்ம போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெயின் வந்தால் எப்படி அந்த காட்டுல இருந்து அவர் வெட்டி வச்ச குளத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அங்க ஒரு பெருசா தெரியுது பாத்தீங்கன்னா சார், அங்க போய் காமிச்சாங்க. அங்கதான் வந்து ராட்டில் ஸ்னேக் பாம்பு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அங்கிருந்து பேசிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து அங்க பக்கத்துலேயே வந்து கன் ஷூட் பண்ணி பிராக்டிஸ் பண்ற ஒரு பிளேஸும் வச்சிருந்தாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா வளையமா இருக்கும். அதெல்லாம் சுட்டு அந்த குண்டு தொலைச்ச அந்த பிளேஸ்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. சாரோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து பிராக்டிஸ் பண்றதுக்கு, அவங்க வந்து ஷூட் பண்ணி பாக்குறதுக்கு இங்க வருவாங்க போல. அண்ட் ஆல்சோ சாரும் வந்து இதெல்லாம் கத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னியாக பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து போன இடம் தான் வந்து இந்த மானுக்கு வந்து ஃபுட் வைக்கிறாங்க. வருஷம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மான் வந்து சாப்பிட்றதுக்காக ஒரு பெருசாக ஃபெனல் மாதிரி இருக்குல்ல, இதில் வந்துட்டு சோளத்தை போட்டு வைக்கிறாங்க. அது வந்து சாப்பிட்டுக்கும். அண்ட் வருஷம் ஃபுல்லாக இது வந்து சாப்பிட்றதுக்கான இந்த ஒரு பிளேஸ் வச்சிருப்பாங்க. அண்ட் கடைசியில் இந்த இயர் எண்டு கிட்டக்க ஒரு 2-3 மாதம் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ஓப்பன் சீசன் விடுவாங்களாம். அதாவது வந்து வேட்டையாடிக்கலாம் மான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து பீப்புள் வந்து போயிட்டு வேட்டையாடுவாங்க மானை. சார் இங்கே வந்து பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து ஆசைப்பட்டாங்கன்னா கூட்டு போவாங்களாம். பட் யூஎஸ் கவர்மெண்ட்டே வந்து ஏன் வேட்டையாடுறதுக்கு வந்து சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு மானோட வந்து இனப்பெருக்கம் அதிகமாகி அங்கே ரோட்லலாம் வந்து இந்த ஹைவேஸ் எல்லாம் வந்து இடிப்படும், நிறைய ஆக்சிடென்ட் வந்து உண்டாகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால இந்த மாதிரி ஒரு வேட்டையாடுறதுக்கு வந்து கவர்மெண்ட்டே அலோவ் பண்றாங்க. அண்ட் அது வந்து பாப்புலேஷன் வந்து கண்ட்ரோல் பண்ற ஒரு விஷயமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்னாங்க. இந்த வாட்டி ஹண்டிங் பண்ண மிஸ் ஆயிடுச்சு. பட் ஐ லவ் டு கோ ஹண்டிங் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா ட்ரை பண்ணி நான் ஹண்டிங் போய் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே ஒரு ரூம் இருக்கு பாருங்களா, இந்த ரூம்குள்ளே தான் வந்து மானை ஹண்ட் பண்ணுறதுக்கு வந்து ஹவர் கணக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். உள்ள ஹீட்டர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காகவே ஒரு பிளேஸ் ஃபுல்லாக கேமோஃப்ளேஜ் பிளேஸாக இருக்குது. இந்த இடமும் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஆல்சோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்மில் வந்து ஒரு பெரிய சுரங்கம் மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது. இங்கே வந்து தண்ணி நிற்கிது. அதுக்குள்ளே வந்து ஒரு ஓட்டை இங்கே பெருசாக தெரிஞ்சு பாருங்கன்னா, அதில் வந்து 20 ஏக்கருக்கு லேக் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் போனதில்லை. பட் நிறையா அந்த ஒரு ரொம்ப அட்வென்ச்சரஸாக பண்ணுற ஆளுங்களாம் அது உள்ள தண்ணிக்குள்ளே போயிட்டு பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க சார் கிட்டக்க. ஸோ அது உள்ள ஒரு பெரிய இதுவே இருக்குதான், ஒரு குகைக்குள்ள. அது சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சரியான ஆழம் போல. அது பார்க்கும்போது செம்ம இதுவாக இருந்துச்சு. இப்போவே தண்ணி நிற்கிது. அது வந்து ஃபுல்லாக மழை பெய்யும் போது தண்ணி ஃபுல்லாக மேலே வந்துடுமா. பார்க்கவே செம்ம பயமாகவும் இருந்துச்சு. நான் மட்டும் இல்லை, கூட வந்த அவர் இந்த வெள்ளைக்காரர் இருக்கார்ல, அவரெல்லாம் நிற்கவே முடியல. அவர் என்னையை பிடிச்சிட்டு அவருக்கு உழுற மாதிரி இருக்குன்னு சொல்லி ஏன்ட்ட ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. என்னையே எங்கே தள்ளி விட்றீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இட் வாஸ் அ ஹோல் ஒரு சரியான எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது நம்ம ஒரு பிளெயின்ஸாக பார்த்துட்டு டக்குன்னு ஒரு காடு உள்ளுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய காடு இருக்கு அப்படின்றத இன்னுமே உள்ள போகலாம். பட் எங்களுக்கு டைம் கம்மியாக இருந்ததுனால நாங்கள் ஃபுல்லாக போக முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் அதையும் காட்டுறேன். ஆல்சோ வேட்டையும் ஆடி காட்டுறேன். நீங்கள் இது ரைஃபிள் கொண்டு வந்தீங்கன்னா ஹண்டிங் பண்ணுற மாதிரி பிக்சர் எடுத்துக்கலான்றாரு அவர். எஸ் ஆமாம், இவ்வளோ உள்ள வரும்னு எதிர்பார்க்கல. இடம் எப்படி இருக்குது பாருங்களேன். நைஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அப்படிங்களா? பர்மிஷன் தாராளமாக வந்து எடுத்துங்க அப்படின்னு சொல்லிங்க. காட்டு பகுதியில் எடுக்கிற மாதிரி. நைஸ். ஆமாம், ஆக்சுவலி இங்கே செம்மையாக எடுக்கலாம். This how many feet breadth and width? Length how much? 1 acre, nearly 1 acre. Oh. Yeah.
Before this is quarter acre. Now we are going to மேக் இட் as a 1 acre pond. இங்கே பாருங்க இன்னொரு 1 acre pond. இங்கே தான் வந்து இவர் வந்து நோண்டிட்டு இருக்காரு. கிறிஸ்டா வந்து இங்கே இருக்கிறதோட இன்சார்ஜ் போல. Chris also very near here. லிவிங் இங்கே பக்கத்தில் தான் இருக்காராம் வரும். 3 miles from away. Yes, sir. Okay, Yes, sir. okay, Yeah. nice. Been around this farm my entire life. All my neighbors and friends. ஓகே Yes, sir. That's exactly right. That's exactly right. Yeah, when we were kids, my best friend growing up lived in that white house right over there that you can see. Oh. They got a swimming pool out behind that. I won't tell you all the things that's happened to that swimming pool, but there was some good times had there, though. I promise you that. But this was his grandfather's farm. His grandfather lived in that brick house right there. His grandfather passed away when we were really young, so their family sold this whole farm, and the only thing they kept was that little white house over there, and that's where he grew up at. நைஸ். Did you drive up on the? Yes, we did. Okay, good, Yeah. good. We had fun You'll be there. able to drive up on this one too. So. ஏன்னா நம்ம என்னென்னா 2 in 1 மாதிரி நம்ம வந்து நம்ம இடத்த டிக் பண்ணி மழை நீரை சேகரிக்கிறதுக்காகவும் பண்ணிக்கிறேன். இந்த டர்ட்டெல்லாம் எடுத்து இந்த டர்ட் வந்து ரோடு ஃபார்மேஷனுக்காக. ஓ ஏன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ண போகிறேன். அது யூஸ் பண்ணிப்பீங்களா அது? ரோடு ஃபார்மேஷனுக்காக. ஸோ 2 in 1 2 பர்பஸ் ஆகும். கூல் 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 கூல். இதுதான் நான் பண்ணணுங்கிறேன் எல்லாரும். ஆமாம் ஆமாம் ஆமாம். தேவையான விஷயத்தையும் பண்ணிக்கிறோம். எஃபிஷியண்டாக அதான் அதுலேருந்து வரதை நம்ம டர்ட் வந்து நான் ரோடு போகிறதுக்காக வெளியில் வாங்கணும். ஓகே இதே நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சூப்பர் சார். இங்கே நோண்டிட்டு இருக்காங்களா, இது வந்து ஒருத்தர் வந்து கேட்டுருக்காரு இதெல்லாம் வந்து விற்பீங்களா எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை விற்க போகிறது இவங்களே யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அப்போ இதுக்கு வந்து சரியான ஒரு டிமாண்ட் இருக்கு இங்கே. தேங்க்யூ கிரேஷ். Yes, sir. Thank you. Good to see you. Good to see you, man. You need something, holler at me, all right? Nice to meet you, gentlemen. தேங்க்யூ சார். பாய் கிறிஸ். பாருங்க கிறிஸ் வந்து இந்த வண்டியில் குட்டி வண்டியில் வந்து ஃபுல்லாக எடுத்து போட்டுருக்காப்புல. ஓ அவரோட கசின் வந்து அங்கே. இது வந்து அவங்களோட ஃபேமிலி தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க போல. நைஸ். பெரிய வால்வோ கொண்டு வந்து இந்த டேபிள் எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. எல்லாம் ஒரே மரத்தில் பாருங்க, ஒரே மரம். ஓ இது ரொம்ப இம்ப்ரெஸ் ஆச்சு. ஓகே. உடனே அவன்கிட்ட வீடெல்லாம் இந்த இடத்தெல்லாம் பார்த்துட்டு சரி கமிட் பண்ணிட்டேன் வாங்குறேன்னு சொன்னபோது இதை நான் தரமாட்டேன்ட்டான். நான் சொன்னேன் இதை தரமாட்டேன், இதை பார்த்து தானப்பா அந்த வீடே வாங்குறேன், இந்த ஃபார்மே வாங்குறேன் அப்படின்னு. அப்போ இல்லை இது எனக்கு கிஃப்டாக வந்து நான் தரமாட்டேன் அப்படின்ட்டான். நான் சொன்னேன் நோ எனக்கு இது மெயினாக வேணும், காஸ்ட்டாக நான் கொடுத்துறேன். இந்த 3 பீஸ் இந்த வுட்டு இந்த அதுக்கு மட்டும் $20,000 கொடுத்தேன். ஏன்னா அது ஃபேன்சி பா. ஏன்னா வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே நீங்கள் பாருங்க ஒரே பீஸ் அப்படியே இங்கேருந்து அது வரைக்கும் ஒரே பீஸ் வுட்டு அழகாக அதை ஒரு இது பண்ணி சமப்படுத்தி உட்கார்றதுக்கு. அண்ட் இதுவுமே அழகாக கீழே ஒரு காட் மாதிரி வச்சு எங்கே வேணால் மூவ் பண்ணிக்கலாம். ஓ அப்படியா? அது இதுவா? ஓகே ஒர்க்கபிள். $20,000 USD. டேம் வெரி எக்ஸ்பென்சிவ். இதெல்லாம் வந்து ஸ்மோக்கர் பீஃப் போர்க்கெல்லாம் வந்து ஸ்மோக்கர் போட்டு சூப்பர் வெள்ளைக்காரங்க இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம் அதுக்காக அவங்க பண்ணி வச்சிருக்காங்க. சரி நமக்கு ஏற்ற மாதிரி கிரில்லு ஓகே வந்து சிக்கனு ஃபிஷ் அதெல்லாம் போட்டு இது பண்ணிப்பீங்க நீங்கள். நைஸ். அது வந்து ஃபயர் பிளேஸ். நைஸ். அப்போ அவுட் சைட்லேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது, வெளியும் இருக்குது. சேரை போட்டு உட்காருவோம், இங்கேயும் உட்காருவோம். அது உள்ள வாமாக இருக்கும். ஆமாம் ஹீட்ரு போட்டுருக்கீங்க. ஆமாம் நைஸ். பெரிய சமையல்லாம் பார்ட்டிக்கிட்ட நிறைய சமைக்கிறதுனா இங்கே பண்ணுவீங்க. ஓகே எல்லாமே இருக்குது. இதுதான் நான் வந்து ஹண்டிங்கு போடுற ஜாக்கெட் போகிற ட்ரெஸ். இது நைஸ். இது போட்டு போனால் இந்த பூட்டு பாரு தான். ஓ நீ சொன்னல ரேட்டல் ஸ்நாக்கு அதெல்லாம் ஒன்றும் கடிச்சாலும் ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் ஒன்றாகும். நைஸ். அதுக்காக இந்த மாதிரி பூட்டு இதெல்லாம் போட்டு தான் நாங்கள் உள்ள ஃபார்முக்குள்ளே போவோம். வாவ். அப்புறம் இதுதான் அதான் ஓனரா? பழைய ஓனர். ஓ அவர்கிட்ட தான் வாங்கிருக்கீங்க நீங்கள்? ஓனர்கிட்ட வந்து நான் வாங்கினேன். நைஸ். பாருங்க இந்த ஓனர் பழைய ஓனர் புது ஓனர். நைஸ். ஃபேமிலி ஃபோட்டோ அதே மாதிரி சாரோட ஃபோட்டோஸு ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் இதாங்க இந்த பூட்டு இது போட்டால் எவ்வளோ குளிர்னாலும் தாங்கும். குளிரில் தானே இந்த ஹண்டிங்கே போவீங்க. ஆமாம் ஓகே சார் சூப்பர். இப்போ அடுத்து அங்கே இருக்க வீடா சார்? வாங்க அங்கே இருக்கு. ஓ அங்கே இன்னொரு ரூம் இருக்கா? இது வந்து ஜாக் டேனியல் பேரல்லே ஒரு வாஷ் பேஷன். வாவ். நீங்கள் பாருங்க ஜேடி பேரலில் ஒரு இது வாஷ் பேஷன். ரியல் பேரலா சார் இது? ஆமாம். நைஸ். நான் அந்த அவங்க வந்து சிங்கிள் மால்ட்டு இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக ஒன்று வச்சுருப்பாங்க. ஆமாம் விஸ்கி பேரல். சார் விஸ்கி பேரல்ஸ் கைஸ், சிங்கிள் மால்ட் விஸ்கி பேரல்ஸ். எஸ். பின்னாடி ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு. அட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்விம்மிங் பூல். இந்த காங்கிரீட் பாரு, காங்கிரீட் ஃபுல்லாக தம்பி வந்தால் வீல் சேரில் சுற்றி வருது ஃபுல்லாக கம்ப்ளீட்.
கைஸ் ஹார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் அதெல்லாம் பறிச்சு வச்சுருக்கேன் இல்லை ஹார்ஸ் ஒரு 3 பெட்ரூம் இது ஓகே 3 பெட்ரூம் ஹவுஸ் ஸோ கைஸ் எஸ் இங்கே வந்து இன்னொரு வீடு ஒன்று இருக்குது அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பெட்ரூம் அதில் வந்து நீங்கள் அது கிச்சன் இருக்குது அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு ஹால் மாதிரி அந்த டிவியோட அங்கேயும் உள்ளே ஒரு குட்டி ஒரு ஃபயர் பிளேஸோட தங்கிக்கிட்டு ஃபார்மிங் பண்ணலாம் ஒரு ஃபுல் ஃபேமிலி தங்கி ஃபார்மிங் பண்ணுற மாதிரி ஒரு இடம் பண்ணியிருக்காங்க ரொம்ப வருஷமா அப்படி தான் பண்ணியிருக்காங்க ஸோ நமக்கு வந்து ஃபுல் டைம் அங்கே இருக்க முடியாது அதனால அங்கே இருந்துக்கிட்டு அப்பப்போலாம் வந்து சும்மா அவுட் ஹவுஸ் மாதிரி ரெஸ்ட் எடுக்கணும்னா வந்து எழுப்போம் ஒன் டே வந்து இங்கே சமைச்சு சாப்பிட்றது தான் சாப்பிடுவோம் அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தப்போ ஒரு கெட் டுகெதர் பண்ணுவோம் பார்ட்டி வைப்போம் அந்த மாதிரி ஆல்ரைட் தேங்க்யூ ஓகே சூப்பர் சார் ஸோ இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் திஸ் பிளேஸ் பார்த்து வந்துருப்பீங்க அதெல்லாம் ஒழுங்காக படிக்கல படிக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருக்கட்டும் நைஸ் அது என்ன சார் இது மாட்டுக்கு தேவையான தீவனம்லாம் போட்டு அதில் வச்சுட்டு அப்பப்போ ட்ரக்கை போய் நிப்பாட்டி அதுலேருந்து மோட்டரைஸ் இருக்குது மோட்டர்லாம் கழட்டி வச்சிட்டோம் ஆல்ரைட் அப்படியே வந்து அதில் ஃபில் பண்ணி அங்கே போய் இறச்சி விட்றது மாடு சாப்பிட முடியும் ஓகே அந்த மாதிரி அது வந்து மாடு தீவனம் வச்சுக்கிறோம் சூப்பர் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சுத்தி காட்டிஃபைங் ரொம்ப நன்றி எங்களுக்கு காமிச்சதுக்கு அண்ட் ஐ ஹோப் எல்லாருமே வந்து இதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்ஸ் டு சார் ஃபார் தட் பிகாஸ் நான் வந்து கேட்டப்ப ஹி செட் ஓகே இல்லைனா என்னால் காட்டியிருக்க முடியாது தேங்க்யூ சார் எஸ் அண்ட் கைஸ் திஸ் இஸ் நெப்போலியன் சாரோட ஃபார்ம் இன் யூஎஸ் அமெரிக்காவில் வந்து இந்த ஃபார்மை வந்து நீங்கள் எடுத்து போடணும்னு சொல்லிட்டு எனக்கு எக்கச்சக்க மெசேஜ் நான் வந்து அந்த மெசேஜ் லாஸ்ட் டைம் நான் பண்ணும்போது அங்கே வந்து ஃபார்மிங் பண்ணுறாங்க நீங்கள் அது போல் அது ஏன் பண்ணல அது பண்ணுன்னு சொல்லி எனக்கு பர்சனலாக எவேர் பண்ணியிருந்தீங்க அதை நான் இந்த வாட்டி பூர்த்தி பண்ணிட்டேன் எஸ் உங்களுக்காக இந்த ட்ரிப் வந்து மெயினாக வந்ததே வந்து சாருக்காக தான் சாரை வந்து பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து அகைன் வாட் வி டூ கான்டென்ட் கிரியேட்டர் ஆஸ் அ கான்டென்ட் கிரியேட்டர் ஐ வாண்ட் டு மேக் சம் குட் கான்டென்ட் தட் உங்களுக்கு பிடிச்ச கான்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸோ சப்ஸ்கிரைப் மக்களே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் ஐ கேன் டூ மோர் ஆஃப் தீஸ் ஏன்னா ரியலி ஐ கேனாட் சரி சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீ தான் சார்ஜ்லாம் உங்களுக்கு எதுவும் கேட்க மாட்டாங்க ஸோ அதனால் கிளிக் பண்ணிவிட்டு ஆலில் போட்டு போயிருங்க பெல்லை சரியா பெல்லும் வேணும் சப்ஸ்கிரைபும் வேணும் எனக்கு ஆல்சோ லைக் பண்ணிடுவீங்கன்றது தெரியும் பிகாஸ் ஆர் மை பீப்புள் தேங்க்யூ கைஸ் ஆல் சி கைஸ் tomorrow in another video till then bye from me and Nips சார் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சார் எல்லாத்தையும் இது வேறு வீடியோ சார் இது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் சார் என் வீடியோவில் ஸோ எல்லா நேயர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இர்ஃபான் வந்து என்னுடைய வீடியோ ஏற்கனவே போட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க ரசிச்சிருப்பீங்க அதே மாதிரி இந்த வீடியோவும் நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் பெல் பட்டனை என்ன பட்டன் பெல் பட்டன் அமைக்கிறீங்க பெல் பட்டன் அமுக்குங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் பாய்